அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் போயிட்டு தமிழ் சேனல்லேருந்து உங்கள் டெல்லி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பல்சர் வண்டி தான் பார்க்க போகிறோம். 150 180 எப்படி இன்ஜின் ஆயிடுச்சுலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு கஸ்டமர் வண்டி ஓட்டினே வந்தார். டக்கு டக்கு டக்குன்னு சவுண்டு வந்துச்சு. வண்டி ஆஃப் ஆகிடுச்சு. வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அப்படியே வண்டி எடுத்துன்னு வந்துட்டார் வீட்டாண்ட. நானும் வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ஃபஸ்ட் நம்ம எட்டு பிரிச்சுட்டு அது வெளியில் கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இன்ஜின் தான் பண்ணணும், இன்ஜின் பிரிக்கணும், கிராங்க் ஷாஃப்ட் இதெல்லாம் போயிடுச்சுருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது எட்டை கட்டி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வண்டி சீஸ் ஆகிடுச்சா நல்லா இருக்கும் செக் பண்ண முடியும். ஸ்டிக்கர் அடித்தா ஃப்ரீயாக தான் இருக்குது. ஓகே, அப்போ வண்டி சீஸ் ஆகலை, வேறு ஏதாவது பிரச்சனை தான். அதனால தான் பல்சர் 150ல் நம்ம எட்டை கேட்டு கேம் ஷாஃப்ட் எப்படி மாற்றுறதுன்னு தான் காமிக்க போகிறேன். இந்த ரேக்கராமல் எப்படி செக் பண்ணுறது, டைமிங் செயின் எப்படி செக் பண்ணுறது, டைமிங் எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் இந்த பல்சர் வண்டியில் காமிக்க போகிறேன். இது எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி சேமாக தான் இருக்கும். அது ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், தவிர டைமிங் வைக்கிறதுலாம் ஒரே மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அந்த கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரிப்ளை நான் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பல்சர் 150 பார்க்க போகிறோம். இந்த வண்டி வந்து டோ பண்ணி தான் வந்திருக்கு. வண்டி ஸ்டார்ட் ஆகலான்ட்டு இது வெளியில் லோக்கலில் கொடுத்து பார்த்துருக்காங்க. பார்த்துக்கோனே வண்டி சீஸ் ஆகிடுச்சு, வண்டி இன்ஜின் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இன்ஜின் பண்ண தேவை. ஏன்னா இதில் நிறைய பிரிச்சிருக்கிறதால நம்ம முதல்ல ஹெட்டை கட்டி பார்ப்போம். ஹெட்டை கட்டிட்டு இதில் என்ன ப்ராப்ளம் முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஹெட்டை கட்டுறதுக்கு இது 150 பல்சரு. இந்த ஸ்டெட்டில் இருக்குல்ல, இந்த 14 நம்பர் நெட்டு, இது 4 போல்ட்டையும் கட்டும். ஓகேங்களா, இது ஸ்டெட்டோடு அப்படியே வெளில வரும். இது ப்ளக்கெல்லாம் கட்டி வச்சிடலாம். இதுமாதிரி ஸ்டெட்டு ஒரு மொத்தமாக தான் வரும். ஏன்னா ஒரு வண்டி இன்ஜின் சீஸ் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு டக்குன்னு இன்ஜின்லாம் பிரிக்கக்கூடாது. முதல்ல ஹெட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். கிக் பண்ணாவே டக்கு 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 டக்குன்னு ஒரு மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அந்த சவுண்ட் எப்படி வருது, அது என்ன ப்ராப்ளம் ஃபஸ்ட்டு ஒன்றா செக் பண்ணோம். ரேக்கராம கேம் ஷாஃப்ட்டு அந்த மாதிரி செக் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த 8ஆம் நம்பர் போல்டு எட்டுக்கு வருது. டாப்பு இங்கே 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 இப்போ இந்த எல்லா போல்டையும் நம்ம கட்டி எடுத்துகிட்டு வண்டி இது சீஸ் ஆகலை. டக்கு டக்கு டக்குன்னு சவுண்டு வந்து அப்படியே ஆஃப் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம எட்டை பிரித்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த சவுண்டை நான் முன்னாடியே காமிக்கல உங்களுக்கு, ஏன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகலை, அதனால் சவுண்டை காமிக்க முடியல. இதை பிரித்தவொன்னு என்ன ப்ராப்ளம் முதல்ல காமிக்கிறேன் உங்களுக்கு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அது ஓகே, பார்த்தீங்களா, ரைட்டு ஒன்று இந்த சைடு ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த சைடு ஒன்று. இதை கட்டினா தான் நம்ம எட்டை டாப்பை கட்ட முடியும். இது பல்சர் 150 நம்ம பண்ணுறது. முக்கியமாக புரிஞ்சுங்க, இந்த போர்டெல்லாம் கட்டினா வண்டி எட்டு வெளில வராது. கண்டிப்பாக இந்த 4 ஸ்டெட்டை கட்டினா தான் கண்டிப்பாக நீங்கள் இந்த எட்டை கட்ட முடியும். ஓகேங்களா, இந்த ஸ்டெட்டானது இதெல்லாம் சேர்ந்து தான் இருக்கும் அப்படியே. ஓகேவா, இது லைட்டாக கொஞ்சம் ஷேக் பண்ணாவே இந்த எட்டு டாப்பு கட்டிடலாம். போன வீடியோவில் கொஞ்சம் கிளாரிட்டியாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச கிளாரிட்டியாக கொடுக்குறேன் உங்களுக்கு. பேக்கில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் தான். ஓகே, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறேன் டிஸ்டர்பன்ஸ்லாம். ஓகே, இப்போ நம்ம பாருங்கள், இந்த ரப்பர் எடுத்துடலாம். இது கேம் ஷாஃப்ட். ஓகேவா, இந்த கேம் ஷாஃப்ட் கட்டினா தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபால்ட்டை கண்டுபிடிக்க முடியும். இந்த டக்கு டக்கு டக்குன்னு சவுண்ட் எப்படி வருதுன்ட்டு வால்வு. இப்போ நம்ம கேம் ஷாஃப்ட் கட்டி பார்ப்போம். இந்த செயின் கொஞ்சம் சகரணும். செயின் உள்ளே வந்துச்சுன்னா நம்ம கிளச்சை பிரிக்கிற வேலை வந்துடும். கொஞ்சம் ஷேக் பண்ணி கட்டணும். ஓகே, இப்போ நம்ம கேம் ஷாஃப்ட்டை கட்டியாச்சு. இப்போது கேம் ஷாஃப்ட் பார்க்குறது நல்லா தான் இருக்கும். அந்த பார்த்தீங்களா, ஓகே, இதனால தான் நாய்ஸ். இது பாருங்கள், இந்த கேம் ஷாஃப்ட்டில் பேரிங்கே போயிடுச்சு. எதுங்களா ஷேக்கு ஆடுது பாருங்கள். இப்படி இருந்தால் கண்டிப்பாக வண்டியில் இன்ஜின் நாய்ஸ் மாரி தான் டக்கு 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 டக்குன்னு அடிக்கும். இது வண்டி நம்ம ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு காமிச்சு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் நாய்ஸ் உங்களுக்கு. ஏன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகல, அதனால தான் தெரில எனக்கு. இப்போ கரெக்ட் தெரிஞ்சிச்சு க்ளீனாக. ஷேக் பாருங்கள் அப்படி சரிங்களா, பேரிங்கே உடைய போகுது. இது போய் இன்ஜின் சீஸ் ஆகிடுச்சு, இன்ஜின் பிரிக்கணும், இந்த வெள்ளம் வேண்டாம். இது வந்து கேம் ஷாஃப்ட்டு
இதை வண்டி மாற்றினாவே டென்ஷனர் இதை வண்டி மாற்றினா போகிறோம், இந்த செட்டு மாற்றினா போகிறோம். இது விலைன்னா ஒரு 650 ரூபா 700 அந்த ரேஞ்ச் தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம புதுசாக போட்டு பார்ப்போம். இதை கேம் செயினை இந்தமாரி கயிறில் கட்டி வச்சுருங்க மேலே சரிங்களா. ஏன்னா ஒன்றும் இல்லை, செயின் விழுந்துச்சுன்னா இன்ஜினில் போகாது, இது வந்து டச்சுக்குள்ளே வந்துடும், நம்ம கிளச்சை கட்ட வேண்டிய வேலை வந்துடும். அதனால் இது கயிறு கட்டிடுறது நல்லது. ஓகே, ஃபஸ்ட் என்ன பண்ண நம்ம கேம் ஷாட் மாற்றத்துக்கு இந்த கேம் செயின் ஸ்ப்ராக்கெட்டில் இருக்க போல் அலன் கீ வச்சு நம்ம கட்டணும். 6ஆம் நம்பர் அலன் கீ. எல்லாம் பார்த்தா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் பொறுமையாக பண்ணாவே நம்ம ஈஸியாக பண்ணலாம். பார்த்தீங்களா கோழி கற்றுது. ஓகே, இந்தமாரி பண்ணால் இது ஈஸியாக வெளில எடுத்துடலாம், இந்த ஸ்பைடர் வெளில எடுத்துடலாம். ஓகே, ஒரு ஈஸி. பார்த்தீங்களா இதில் ஒரு புஷ் ஒன்று வரும், இந்த புஷ்ஷை தனியாக வச்சுங்க. இந்த கேம் ஷாப் தான் நான் மாற்ற போகிறேன் இப்போது. ஓகே, இப்போ நான் புதுசாக போடுறேன் அப்படின்னு பார்ப்போம். அது ஷேக் தெரியுதுங்களா. இது வால்வெலாம் எதுவும் பெண்டாவில் நம்ம கேம் ஷாட் பார்த்து முதல்ல நாய்ஸை பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, இப்போ நம்ம புது கேம் ஷாட்டை மாற்றுவோம். ஓகே, புது கேம் ஷாட் பார்த்தீங்களா ஒரிஜினல் தான். ரேட்டு பார்த்தீங்களா 688 ரூபா, அதான் 700 ரூபாக்குள்ளே வரும். ஓகேங்களா. ஓகே, இதை மாட்டலாம் இப்போது. ஓகே, இது புது கேம் ஷாப்ட்டு. இதில் பார்த்தீங்களா க்ளீனாக இருக்குது. இதில் ஒரு 2000 3000 செலவு பண்ணாவே இந்த வண்டிக்கு கரெக்டான குவாலிட்டியாக செம்மையாக இருக்கும். இதுக்காக இன்ஜின் பிரித்து தேவையில்ல 6000 7000 செலவு பண்ண தேவையில்ல. ஓகே, இப்போ நம்ம இதை ஏற்கனவே எப்படி பிரித்தா நம்ம அந்த ஸ்ப்ராக்கெட் இது இதில் கேம் செயின் ஸ்ப்ராக்கெட்டு அந்த புஷ்ஷு ஃபஸ்ட்டு போடணும். இந்த ஸ்ப்ராக்கெட்டை அது கரெக்டாக அதிலே கட்டு மார்க் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அந்த கட்டு மார்க்கில் கரெக்டாக இதை உட்கார வச்சு அலன் கீயை போட்டால் போகிறோம். முதல்ல ஒரு வண்டிகளில் நிறைய நாய்ஸ் வரும், அந்த ஒரு நாய்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த டிஃப்ரெண்ட் வச்சு தான் நம்ம இந்த பொருள் பூச்சின்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த வண்டியில் வந்தது கண்டிப்பாக கேம் ஷாஃப்ட் நாய்ஸ் தான் இது. இதுக்காக நம்ம இன்ஜினை பிரிக்கவே தேவையில்லை. ஓகேங்களா. இதை நல்லா ஃபுல் டைட் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம கேம் ஷாட்டை மாற்றும் போது இந்த கேம் செயின் கையில் பிடிங்க. கையில் பிடிச்சிட்டு நம்ம டைமிங் வைப்போம். பார்த்தீங்களா இந்த டோரை ஓப்பன் பண்ணலாம், இல்லைன்னா அந்த மிரரில் நீங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டீ மார்க்கு. ஓகே, பர்ராகுது இந்த டீ மார்க்கு. ஓகே, டீ மார்க் இங்கே இப்படி இருந்தால் கரெக்டாக உங்களுக்கு பிஸ்டன் டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா. இப்போ தான் நம்ம கரெக்டாக கேம் ஷாஃப்ட் மேலே மாட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். டீ மார்க்கு பார்த்துங்க. இந்த டீ மார்க் எப்படின்னா கீரை போட்டு நம்ம வீலை சுற்றினாவே இந்த மேக்னெட்டை சுற்றும். ஓகேவா. அப்போ நம்ம டீ மார்க் கரெக்டாக மேலே வச்சுட்டு நம்ம கேம் ஷாஃப்ட்டை மாட்டலாம். ஓகே, இப்போ நம்ம அந்த டைமிங் வைக்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டில் டீ, இதில் ஒரு டீ இருக்குது பாருங்கள். இந்த டீ மார்க்கு மேலே வரணும், டாப்பில் வரணும். ஓகேவா. இப்போ பிஸ்டன் டாப்பில் இருக்கிறதால இந்த டீ மார்க்கும் டாப்பில் இருக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்களா கேம் ஷாஃப்ட்டு கரெக்டாக உட்கார வைக்கணும். இந்த டீ மார்க்கு கரெக்டாக இங்கே இருக்கணும். ஓகேவா. இந்த லைனை செக் பண்ணிங்க. இங்கே ஒரு லைன் இருக்கும், இங்கே ஒரு லைன் இருக்கும். அந்த லைன் கரெக்டாக இருக்கணும். இந்த டீ மார்க்கு மேலே இருக்கணும். இதில் கொஞ்சம் டைமிங் ஆச்சுன்னா கூட திருப்பி அந்த டேப்லெட் சவுண்ட் டக்கு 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 டக்குன்னு அடிக்கும். அதனால் கொஞ்சம் சிறப்பாக மாட்டணும். அது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா. ஈஸியாக மாட்டலாம், கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள் அந்த வண்டி இருந்தாலும். ஓகே, இப்போ நம்ம கேம் செயின் டென்ஷனர் ஒன்று போடணும். டென்ஷனர் பழசு தூக்கி போட்டாச்சு, புதுசாக தான் போடணும். ஓகே, கேம் செயின் டென்ஷனர் பாருங்கள் 207 ரூபா தான் இது புதுசு. இது பழைய டென்ஷனர். இது எப்படி போச்சுன்னு கண்டுபிடிச்சுன்னா இங்கே வருங்க இதுங்க சவுண்டு. இதெல்லாம் கூட கண்டிப்பாக நாய்ஸ் இருக்கலாம். ஓகேங்களா. சவுண்டு தெரிஞ்சுங்களா உங்களுக்கு கிட்டிக்கிட்டு. இப்போ புதுசு நான் காமிக்கிறேன். இது புதுசு பாருங்கள், என்ன போனால் சவுண்டு வராது. ஓகேவா. இப்போ மாட்ட வேண்டியதான். இப்போ நம்ம டென்ஷனர் வந்து போடல, ஏன்னா அப்போதைக்கு இந்த செயின் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும் உங்களுக்கு தெரியுதுங்களா. டென்ஷனர் போட்டால் தான் இதுக்கு வந்து கிரிப்பு கொடுத்துரும், செயின் டைட் ஆகிடும் உங்களுக்கு. டென்ஷனர் மாட்டணும். அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்களே, அந்த போல்டில் டைட் பண்ணி அந்த பிளாஸ்டிக் எடுத்தாவே செயின் போய் டைட் ஆகிடும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தான் கொடுத்துருப்பாங்க.
ஓகே, இது 8ஆம் நம்பர் போல்டு. இதில் ஒரு கேஸ் கட் வரும். இது உள்ளே தான் கேஸ் கட் இருக்குது புதுசுலேயே, அதனால் அப்படியே மாட்டியிருக்கேன், காமிக்கல உங்களுக்கு. இது 8ஆம் நம்பர். ஓகேங்களா, ரிங்ஸை வச்சு டைட் பண்ணிட்டு ரிங்ஸை வச்சு ஃபுல் டைட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ரொம்ப டைட் பண்ணி போல்டு உடையாத மாதிரி கொஞ்சம் மீடியமாக. அப்புறம் போல்டு வச்சுன்னா அது ஒரு வேலையாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. அப்புறம் இதெல்லாம் போரெல்லாம் கட்ட வேண்டி வந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் இது ரிலீஸ் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். இப்போ போய் இந்த செயினை டைட் ஆகிடுச்சு. ஓகேங்களா, ஓகே. இப்போ நம்ம ஹெட்டை மாட்டிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இதுக்கு 10 போல்டு ஒன்று போடணும், மறக்காமல் இதை போடுங்க. ஓகே, கடைசியாக இந்த டெம்மி கேப் ஒன்று போடணும். இங்கே வரும்ல இந்த டெம்மி கேப், ஏன்னா மாற்றுறது புதுசாக போட்டுருங்க. ஓகேங்களா, இந்த ஆயில் லீக் ஆகாமல் இருக்கும். சரிங்களா, ஓகே. இப்போ மாட்ட வேண்டியது அதிகம். இப்போது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி பேஸ்ட்டு போட்டு மாட்டணுமா, இல்லை கேஸ் கட் இருந்தால் கூட பேஸ்ட்டு போட்டு மாட்டணுமான்ட்டு. இல்லை அப்படிலாம் இல்லை. கேஸ் கட் இருந்தால் நம்ம இதுமாதிரி க்ளீன் பண்ணும்போது இதில் எதனா ஸ்க்ராச்சஸ் எதனா ஆச்சுன்னா தான் கண்டிப்பாக பேஸ்ட்டு போடணும். நம்மளுக்கு ஒரு டவுட்டு, திருப்பி ஆயில் லீக் ஆகக்கூடாதுன்னு தான் பேஸ்ட்டு போடுறது. ஆனால் இந்தமாரி வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 150 பல்சருக்கெலாம் பேஸ்ட்டு தான் போடணும். ஓகேங்களா, கேஸ் கட் வராது. அதனால் இதில் பேஸ்ட்டு போட்டு தான் மாட்டணும். ஓகே, அப்படியே சுற்றி பேஸ்ட்டு தர வேண்டியதான். ரொம்ப போட்டுறாதீங்க, லைட்டாக தான் போடணும், கரெக்டாக வரணும். ஓகே, இதுமாதிரி சுற்றி பேஸ்ட்டு போடணும். பேக்கிங் பேஸ்ட்டுங்கன்னாவே கடையில் தருவாங்க, ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். இது 25 ரூபா 30 ரூபா இருக்கும், அவ்வளோதான் பேக்கிங் பேஸ்ட்டு. அப்படியே அந்த டம்மி ரப்பர்லேயும் போட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். இதில் ரேக் ஆரம்லாம் நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா, அதனால் ரேக் ஆரம்லாம் மாற்ற வேண்டாம். இதுலேயும் அப்படியே பேஸ்ட்டை போட்டு அப்படியே மாட்டிட்டு ஸ்ட்ரெயிட்டாக டைட் பண்ணால் ஓகே மேடம். ஓகே, இப்போ பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அப்படியே மாட்ட வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக கரெக்டாக வருங்க. நீங்கள் கரெக்டாக போட்டவா கரெக்டாக போய் செட்டிங் ஆகிடும். ஓகேவா, செட்டிங் ஆகிடுச்சா? கொஞ்சம் ஷேக் பண்ணி செட்டிங் பண்ணணும். ஓகே, போட்டாச்சு, கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கரெக்ட் மாதிரி போல்டெல்லாம் போட வேண்டியதான். செட்டுக்கு வர போர்டெலாம் இல்லை லென்த்தாக தான் இருக்கும். மீடியமான டைட் பண்ணுங்கள், ரொம்ப டைட் பண்ணுங்கள், உடையாமல் டைட் பண்ணுங்கள். எப்படி கட்டணுமே அப்படியே மாட்ட வேண்டியதான். பெரிய ஸ்டெட்டு இந்த வாட்டி சொல்கிறேன், இந்த ஸ்டெட்டை கட்டினா தான் நம்ம ஹெட்டை கட்ட முடியும். நாலு செட்டு. ஓகே, இந்த மாதிரி பிட்டு யூஸ் பண்ணி போல ஃபுல் டைட் பண்ணுங்க. இதெல்லாம் ஃபுல் டைட் பண்ணணும். இந்த ஸ்ரெட்டு வந்து போர் வரைக்கும் போகும். ஓகேங்களா, அதனால் ஃபுல் டைட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பிட்டு யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க டூல்ஸை பற்றி ஒரு வீடியோ போடுங்க. கண்டிப்பாக நான் டூல்ஸை பற்றி போடுறேன். நான் என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணுறேன், எவ்வளோ ரேட்டு வரும்னு கரெக்டாக போடுறேன். ஏன்னா இந்தமாரி பிட்டு இருந்தாவே வேலை செய்யறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், எந்த ஒரு டென்ஷனும் தேவையில்லை, ஸ்லிப்பும் ஆகாது, 99% ஸ்லிப் ஆகாது. இதில் நீங்கள் ரிங்ஸை போட்டிங்கன்னா டைட் ஆகும். இருந்தாலும் திடீர்னு ஸ்லிப் ஆகிடுச்சுனாவே கொஞ்சம் பிரச்சனை தான். அதனால் டியூப்லர் போட்டாவே 100% ஃபுல் டைட் நமக்கு க்ளீனாக தெரியும். ஓகே, இப்போ எல்லாம் மூலம் டைட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம செட்டில் இருக்க இதெல்லாம் டைட் பண்ணணும். இதை வச்சு நம்ம டியூப்லர் வச்சு டைட் பண்ணிடணும். ஓகே, இது எல்லாமே 8ஆம் நம்பர் போல்டு நம்ம டியூப்லர் வச்சு ஃபுல் டைட் பண்ணிடலாம். இந்த 8ஆம் நம்பருக்குலாம் நம்ம பிட்டு வாங்கணும் அவசியம் இல்லை, டியூப்லரே ஓகே வரும். ஆனால் 10ஆம் நம்பருக்கு கொஞ்சம் பிட்டு வாங்கி வச்சிங்க. 10ஆம் நம்பருக்கு பிட்டு கண்டிப்பாக நிறைய தேவைப்படும். ஹெட்டு டாப்பு எல்லாம் கட்டுறதுக்கு பிட்டு கண்டிப்பாக தேவைப்படும். ஓகே, வண்டி எல்லாருமே மாட்டி வச்சு இப்போது நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். முதல்ல சாவி போடக்கூடாது, 2-3 கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் மேலே வர மாதிரி, சாவி போடாமல் லைட்டாக இதுமாதிரி கிளிக் பண்ணுங்கள். இதுமாதிரி ஃப்ரீ ஆகிடுச்சுன்னா ஓகே. இப்போ நம்ம கீழே போட்டு ஸ்டார்ட் பண்ணால் தெரிஞ்சிடும் சவுண்ட் அப்படின்ட்டு.
எப்படி இருக்குது சவுண்டு இப்போது? ஃபஸ்ட்டு வந்து சவுண்டு டக்கு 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 டக்குன்னு வச்சுருந்தது போல இருக்கு வண்டி. அது வண்டி சீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கேம் ஷாட் மாற்றினோடனே சின்ன வேலை தான் இது. ஆனால் இன்ஜின் ஒர்க்கு பக்காவாக இருக்குது பாருங்கள். ஹெட்டு ஒர்க் பண்ணாமல் போகிறோம், இன்ஜின் நாய்ஸே வராது. வண்டி நாய்ஸு செம்மையாக இருக்குது. 150க்கு என்ன நாய்ஸ் வருமோ அந்த நாய்ஸ். ஓகே, இதேமாதிரி நீங்களும் வீடியோ பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை வராது. கரெக்டான டூல்ஸ் வச்சு கட்டினாவே உங்களுக்கு வேலை செய்ய முடியும். ஓகே, இதோ நம்ம ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு பல்சர் வண்டி 180 150 ஒரு கேம் ஷாப் எப்படி மாற்றுறது எவ்வளோ சிம்பிளாக சின்ன டூல்ஸ் கையில் வச்சுன்னு இதுமாதிரி டூல்ஸ் ப்ரெஸ்டான டூல்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிங்க. சின்ன கொஞ்சம் ரேட்டு தான் இருக்கும் எல்லாமே. நான் டூல்ஸை பற்றி கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதனா இருந்தால் ஏன்னா ஒரு வண்டி எதனா பண்ணோம்னா வண்டியை மென்ஷன் பண்ணி அனுப்புங்க, கண்டிப்பாக நம்ம வீடியோ போடலாம். ஓகே, இதோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.